ராகவா லாரன்ஸ் காஞ்சனா 2 படத்தோட வெற்றியை அடுத்து வேந்தர் மூவிஸ்க்காக 2 படம் பண்ண இருக்காரு. இந்த படத்தை இவரை டைரக்ட் பண்ணி நடிக்கும் இருக்காரு. இந்த படத்தோட தலைப்பு மொட்ட சிவா கெட்ட சிவா மற்றும் நாகா. மொட்ட சிவா கெட்ட சிவா படத்துல இவருக்கு ஜோடியா காஜல் அகர்வாலும், நாகா படத்துல இவருக்கு ஜோடியா ராயலட்சுமியும் நடிக்கிருக்காங்க. மேலும் நாகா படத்துல ஜோதிகா பேய் வேடத்துல நடிக்கலாம் சொல்லப்படுது. இந்த படத்தோட தொடக்க விழா சமீபத்துல சென்னையில நடந்தது. இந்த படத்தோட தொடக்க விழாவை சீடி தொகுத்து வாங்கினாங்க. தயாரிப்பாளர் இந்த படத்தோட தொடக்க விழாவை ராகவா லாரன்ஸ்க்கு 1 கோடி ரூபாய் அட்வான்ஸா கொடுத்திருக்காங்க. ராகவா லாரன்ஸ் 1 கோடியும் ஏழை மாணவர்களுக்கு நன்கொடையா வழங்கிட்டாரு. இதுல 100 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட படிப்பு செலவுக்கு தருவதா சொல்லிருக்காரு. சோ உடனே டிடியும் நானும் அந்த 1 லட்சத்தை வாங்கிக்கிறேன்ட்டு சொல்லிருக்காங்க. சோ அதுக்கு ராகவா லாரன்ஸும் சம்மதிச்சிருக்காரு. அதை அடுத்து ராகவா லாரன்ஸ் என்ன சொல்லிருக்காருன்னா, டிடியோட நற்பண்புகள் எனக்கு தெரியும். சோ அதனால கண்டிப்பா அவங்கள நம்பி நான் பணத்தை தரலான் இருக்காங்க. அதுக்கு டிடி என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த பணத்துல ஒவ்வொரு பைசாவுக்கும் நான் கணக்கு தரேன்ட்டு வழக்கம் போல அவங்களோட கலகலப்பு பேச்சால சொல்லிருக்காங்க. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.